அனுப்பி விடுங்க சரியா நானும் ලෝකය දිනන්න වෙරදරන පුංචි මල් කැකුළු වලට ආදරෙන් ලෝකය දිනන්නට දිනන තෙක් වැරෙන් අල්ලා සිටින්නට. එහෙනම් මේ ලෝක ළමා දිනයේ දවසේ පුංචි මල් කැකුළු සියලු දෙනාටම හෙට ලෝකය තනන්නට හොඳ පුරවැසියෙක් වෙන්නට පුළුවන් ශක්තිය ධෛර්යය ලැබෙන්න හොඳ පුරවැසියෙක් වෙන්න කියලා ප්‍රාර්ථනා කරනවා. ඒ වගේම හමිල් අනුසේන ජාතික පාසලේ පුංචි දූ දරුවන්ට වගේම සියලුම ලෝක පරිසර දූ දරුවන්ට සුබ ලෝක ළමා දිනයක් වේවා. ආදරයෙන් සුරකින්න අපට ලොව දිනන්නට මෙවර ලෝක ළමා දින තේමාව. ඉතින් අපි හමීඩ් අලුසේනි ජාතික පාසලේ ගුරු විදුහල්පති ඇතුළු ආචාර්ය මණ්ඩලයේ සියලු දෙනා විසින් අප පාසලේ දරුවන්ට ඒ වගේම අනිකුත් දරුවන්ටත් சுபம சுப லோக லமா தினයක් කියලා ප්‍රාර්ථනා කරනවා. இன்றைய தினம் வந்து சர்வதேச சிறுவர் தின கொண்டாட்டம் வந்து எங்கள் ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரியில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாடசாலையில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் சந்தோஷமான பரிசுகளை கொடுத்து இந்த மாணவர்களை வந்து மகிழ்ச்சியோடு பாடசாலை வகுப்பறைக்குள் நாங்கள் அழைத்து இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விளையாட்டு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பேண்ட்ல இருந்து கூட நிறைய டிஸ்பிளேஸ் கூட எங்களுக்காக வந்து இங்கே ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இன்றைய நாள் பொறுத்த வரையில் எங்களுடைய மாணவர்கள் அதாவது எங்களுடைய தம்பிமார்கள் வந்து இன்றைய நாள் வந்து குறிப்பாக சந்தோஷமாக இருக்கணும் என்ற ஒரு எண்ணக்கருவில் வந்து இந்த பாடசாலையிட ஸோ இன்றைய நாள் கண்டிப்பாக நிச்சயமாக எல்லா மாணவர்களையும் சந்தோஷமாக அனுப்ப வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. இன்று சிறுவர் தினத்தை முன்னிட்டு ஏராளமான இங்கே நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. ආදරයෙන් සුරකින්න අපට ලව දිනන්නට යන තේමාව යටතේ අති උත්කර්ෂමත් මට්ටමින් හමීඩ් අල් හුසේනි විද්‍යාලය අද ලෝක ළමා දිනය සමරමින් පවතිනවා. ඒ වගේම ආදරණීය මිනිසුන් තනන්නට ආදරණීය මිතුරන් වන්න ආදරණීය ළමයින් වන්න සමාජයට හොඳ පුරවැසියෙකු බිහි වේවා යන ප්‍රාර්ථනාව මා හමීඩ් අල් හුසේනි විද්‍යාලයේ විදුහල්පතිනිය වශයෙන් ප්‍රාර්ථනා කර සිටිනවා. ඔබට සුබ ලෝක ළමා දිනයක් වේවා. சிறுவர்கள் உண்மையில் நாளைய தலைவர்கள். அந்த வகையில் அவர்களுடைய திறமைகளை நாம் இனங்காண வேண்டும். அவர்களை ஊக்குவிப்பது எமது கடமையாகும். ஒரு நாட்டின் சிறந்த செல்வம் குழந்தை செல்வங்களே என்று குறிப்பிடுகின்றார் மகாத்மா காந்தி. அந்த வகையிலே இதனை உண்மைப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாட்டிலும் சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இன்று மிகவும் சிறப்பான முறையில் கோலாகலமாக இந்த தினம் கொண்டாடப்படுகின்றது. அதிபர், பிரதி அதிபர்கள், ஆசிரியர் குழாத்தினர், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பழைய மாணவர்கள் உட்பட பாடசாலை சமூகத்தினர் மிகவும் சிறப்பான வகையில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. அனைத்து மாணவர்களும் சமூகத்திலே புன்னகை தவள புன்சிரிப்போடு பரிசில்களோடு ආනන්දமாக இருக்கின்ற காட்சி කන්කොල්ලා කාட்சியாக இருக்கின்றது. 2025 වසරේ ලෝක ළමා දිනය වෙනුවෙන් සමස්ත ලෝවින සියලු සිසු දරුවන්ට මාගේ සහ මාගේ පාසලින් සුබ ළමා දිනයක් වේවායි ප්‍රාර්ථනා. இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள். ஆகவே உலகம் முழுதும் இருக்கக்கூடிய அனைத்து சிறுவர்களுக்கும் ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரியின் சார்பாக சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.